ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன் அமெரிக்கா ஆக்ஷன் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஹேஷ்ப்ரோ கம்பெனிலேருந்து ஒரு கேப்டன் அமெரிக்கா ஆக்ஷன் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 860 rupees. ஓகே, அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பாக்ஸ் வந்து எடுத்தாச்சு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவெஞ்சர்ஸோட அந்த சிம்பிள் லோகோலாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதில் கேப்டன் அமெரிக்கா போட்டிருக்காங்க, ஏஜ் போஸ்டர்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஹேஷ்ப்ரோ கம்பெனியோட கேப்டன் அமெரிக்கா ஆக்ஷன் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீராஜா அவரோட அந்த ஒரு ஆர்ஜின்ஸ் பற்றி நான் போட்டிருக்குது. ஆக்சுவலி அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டிஃப்ரெண்டான குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆக்சுவலி பார்க்குறதுக்கு பிளாஸ்டிக்னு சொல்ல முடியாது, ரப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு டிஃப்ரெண்டான குவாலிட்டியில் இருக்குது. இதோட மூமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்டு வந்து 360 ரொட்டேஷன் ஆகும். ஹெட்டும் பார்த்தீங்கன்னா 360, ஹெட்டு பார்த்தீங்கன்னா மூவ் ஹெட்டும் பார்த்தீங்கன்னா 360 மூவ் ஆகும். ஹெட்டும் 360 மூவ் ஆகும். லெக்ஸ் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாது. லெக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த மூவ்மெண்ட்டும் கிடையாது. ஆக்சுவலி பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆஸ்ப்ரோ நல்ல டீட்டெயில்ஸாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முடியாமல் நிறைய இந்த மாடல்ஸ்லாம் அன்பாக்ஸ் பண்ணி நான் போட்டிருக்கோம். ஸோ முடிஞ்சால் போய் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் கிடையாது, நார்மல் ஒரு ஆக்சுவலி கையில் ஷீல்டு இருக்குது. ஷீல்டு பார்த்தீங்கன்னா ஹேண்டில் மாற்றிடலாம். மாற்றியாச்சு பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு ஒரு மீடியமான வெயிட்டில் தான் இருக்குது. ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கலாம். அப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கலாம். பேக்லேயும் பார்த்தீங்கன்னா அப்படி மாட்டிக்கலாம். பாருங்கள், பேக்லேயும் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கலாம். பார்க்க சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு ஒரு மீடியம் வெயிட்டில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. டிஃப்ரெண்டான ஒரு ஆக்ஷன் இது. நம்ம கலெக்ஷனில் நிற்க வச்சோம்னா பார்க்கவே சூப்பராக இருக்கும். நான் அந்த ஆக்ஷனோட சயின்ஸ் ஸ்டார்ட் பண்ண காமிக்கிறேன். ஓகே, சின்ன அவ்வளோதான். இந்த வீடியோ தான் முடிச்சிருக்கேன். எனக்கு இந்த ஆக்ஷன் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த ஆக்ஷன் பிடிச்சிருக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அவங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறது. அது வரைக்கும் பை கைஸ்.